சிஸ்டமில் எஸ்எம்பிஎஸ் ஃபேன் வந்து சில டைம் வந்து ரொம்ப நாய்ஸ் சவுண்டு க்ரியேட் பண்ணும். அந்த மாதிரி சவுண்டு அதிகமாக க்ரியேட் பண்ணும்போது WD-40 இதை ஷேக் பண்ணிவிட்டு இந்த ஃபேனோட எட்ஜ் கார்னர் இங்கே நான் பொசிஷன் காமிக்கிறேன். இந்த பொசிஷனில் இந்த ஃபேனுக்கும் இது ரொட்டேட் ஆகிற இடத்துக்கும் நடுவில் பிளேஸ் இருக்குது. இந்த இடம் இதுக்குள்ளே மற்ற பிளேஸில் எங்கேயும் ஸ்ப்ளிட் ஆகாமல் ரொம்ப ஜாகிரதையாக இங்கே காப்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காப்பருக்கும் இந்த ரொட்டேட் ஆகிற பிளேஸுக்கும் நடுவில் வந்து ஒரு பிளேஸ் இருக்கும், பிளாஸ்டிக் தெரியும். அந்த பிளாஸ்டிக்குள்ளே கரெக்டாக வச்சு ஜஸ்ட் ஒரே ஒரு பிஞ்ச் ஸ்ப்ரே தான். அதிகமாக அடிச்சிங்கன்னா இது உள்ளே ஸ்ப்ரெட் ஆகி உள்ளே இருக்கிற டிவைசஸ்குள்ளே பட்டுச்சுன்னா உங்கள் சிஸ்டமே க்ராஷ் ஆக சான்ஸ் இருக்குது. இது ரொம்ப ரிஸ்கியான வேலை. இது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணலன்னா உங்கள் சிஸ்டமே கெட்டு போகும். இந்த மாதிரி இதை ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இப்படி செஞ்சுட்டு இதை ரொட்டேட் பண்ண விடுங்க. இது கொஞ்சம் நேரம் ரொட்டேட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி மற்ற இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கெலாம் இந்த நாய்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகிடும். இதுக்காக நீங்கள் புது எஸ்எம்பிஎஸை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது.